வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது யூஎஸ்பி போர்ட்டை எப்படி எனேபிள் பண்ணுறது. ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியது கீ லோக்கல் மிஷின், ரெண்டாவது சிஸ்டம், மூணாவது கரண்ட் கண்ட்ரோல் செட் சர்வீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி ஸ்டோர் சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஓகேயா, இது இருக்கு பாருங்கள். இதை நீங்கள் இப்படி கிளிக் பண்ணாமல் இப்படி வரும். அதில் போயிட்டு இந்த வேல்யூ வந்து இதில் 4 இருந்துங்கன்னா டிசேபிள், 3 இருந்ததுன்னா எனேபிள். 3 கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா யூஎஸ்பி எனேபிள் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஎஸ்பி போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி சொருவி இருக்கேன், அது இங்கே காட்டுது. ஓகேங்களா, இதே வந்து டிசேபிள் பண்ணிட்டா யூஎஸ்பி காட்டாது. ஓகேங்களா, நன்றி.